பிரியாவின் மனதை தொட்ட சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சுவையான காராச்சேவு தான் பார்க்க போகிறோம். காராச்சேவு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பொண்ணுக்கு கூட பிடிக்கும். ஆனால் என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஊருக்கு போனால் எங்கள் அப்பா வந்து அந்த காராச்சேவு வாங்கி தராமலே இருக்க மாட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா என் கூட இல்லை, தவறிட்டாங்க. அதனால் எங்கள் அம்மா வந்து இப்போ போனாலும் எனக்கு ஊருக்கு இந்தியாவிலேருந்து நான் அங்கே யூஎஸ்ஏ வரும்போது எனக்கு அந்த மாதிரி காரச்சேவு வாங்கி கொடுப்பாங்க. இந்த காரச்சேவு வந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. காரச்சேவு தான் இப்போ நான் செய்ய போகிறேன். அந்த காரச்சேவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ரொம்ப சுவையாக காரசாரமாக நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தீபாவளிக்கு இங்கே கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். காரச்சேவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எண்ணெயை காய வச்சு அது ரெடி ஆகிட்டு இருக்கோம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கக்குள்ளே நம்ம டக்குன்னு வந்து காராச்சேவுக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த கப்புக்கு தான் நான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம், அதை அப்படியே இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 கப்பு பச்சரிசி மாவு, நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மாவு, இடியப்ப மாவு, பச்சரிசி மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போது காயப்பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாக்கில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகு 1 ஸ்பூன் எடுத்து அதையும் இடித்து எடுத்துக்கலாம். இல்லை மிக்சியில் கூட நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முறுக்கு உலக்கில் தான் காரச்சேவு பண்ண போகிறேன், அதனால் அதில் போய் அடைச்சிக்கும். அதனால் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது பவுடர் பண்ணியிருக்கிறத அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு கூட பூண்டு 2 பல்லு, பெரிய பல்லாக இருக்கிறதுனால நான் 2 பல்லு எடுத்து அதை நல்லா தட்டி சேர்த்துக்கிடணும். காரம் உங்களுக்கு இது வந்து இப்போ பூண்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அதை சேர்த்துக்கிறேன் நான். இப்போ பூண்டு நம்ம இடித்து வச்சுருக்கிறத அதையும் அப்படியே அந்த மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன், சூடு பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சூடான எண்ணெயோ நெய்யோ வந்து சேர்த்துக்கோங்க, அப்படின்னா தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் கடலை மாவு மற்ற பொருட்கள்லாம் எல்லாமே இருக்கும். கடலை மாவு மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். வாங்கிட்டு டக்குன்னு நம்ம நினச்ச நேரத்தில் செஞ்சு வச்சோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம், நாமளும் சாப்பிட்டுக்கலாம். கெஸ்ட் யாரும் வந்தால் கூட டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு மாவு நல்லா பிசைஞ்சிருக்கணும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருக்கோம், நம்ம போய் காராச்சேவு போட வேண்டியதுதான். அதுக்கு முன்னாடி நம்ம முறுக்கு உலக்கில் தான் நான் போட போகிறேன். இந்த மாதிரி அச்சு இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த 3 அச்சு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, அப்படின்னா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. இதில் வந்து இந்த முறுக்கு உலக்கில் எண்ணெயை தடவிட்டு நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு உலக்கில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அளவாக தான் செஞ்சுருக்கேன், அதனால் 1 கப்பு தான் எடுத்து செஞ்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துட்டு அப்படியே நல்லா டைட் பண்ணிவிட்டு அப்படியே எண்ணெயில் போட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நம்ம மாவை வந்து போட்டு செக் பண்ணி பார்க்கலாம் என்ன காஞ்சிருச்சான்னு. இப்போ போட்ட உடனே மேலே வந்துருச்சு, இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவை போட்டுடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உள்ளே புழிஞ்சு விட்டுடலாம். இப்போது நல்லா 1 சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்த பக்கமும் மாற்றி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம்.
எடுத்து இந்த பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி புழிஞ்சு விட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ இதை அப்படியே மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து உடச்சி விட்டுக்கலாம். சில பேர் இந்த கண்ணில் வச்சு இப்படியே வச்சு எண்ணெயை தடவிட்டு அப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா நம்ம கடையில் உள்ள காரச்சவு மாதிரியே குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நம்ம வந்து அது வெக்க அடிக்கும் கையில். அதனால தான் நான் வந்து முறுக்கு உலக்கில் உங்களுக்கு போட்டிருக்கேன். முதல்ல நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் எண்ணெயிலேருந்து எடுத்த உடனே உங்களுக்கு வந்து அந்த நல்லா கடித்து சாப்பிடுற மாதிரி இருக்காது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் நல்லா உங்களுக்கு நல்லா கடையில் சாப்பிடுற மாதிரி நல்லா முருன்னு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். இப்போ மீதி மாவையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நம்ம காரச்சவு போட்டு எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம நொறுக்கி எடுத்துடலாம். இப்படி கைட்டு நீங்கள் நொறுக்குனீங்கனாலே சூப்பராக நொறுங்கி வருது பாருங்கள். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கடையில் கிடைக்கிற மாதிரி நம்ம சைஸ் வந்து இந்த மாதிரி நொறுக்கி போட்டு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எப்படி சவுண்டு கேட்குன்னு பாருங்கள். இப்போ சூப்பராக காரச்சேவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, சுவையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மிஸ்டேக்குமே வராது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மனம் வளரட்டும்.